ஒவ்வொரு இரவிலும் என் இதயம் எரிமலையாய் வெடிக்கிறது. சோகங்கள் இருந்தும் என் மனம் குழந்தையாய் நடிக்கிறது. நினைவுகளில் நீந்தியே என் நினைவுகள் நீள்கிறது. இமைக்குள் சுமையாய் என் கண்ணீர் சுரைக்கிறது. ஆசைகள் அனைத்தும் துறவி போல் துரைக்கிறது. ஆறுதல் சொல்ல அருகில் நீயும் இல்லை. இனி அழுது தீர்க்க விழியில் நீரும் இல்லை. கடந்து போகும் காலத்தில் நீ இல்லாமல் எப்படி நடப்பேன்? நீ இல்லா நேரத்தில் தரை கடத்திய மீனாய் துடிப்பேன். தொலைவில் இருந்தாலும் ஒரு நாள் கிடைக்கும் என நினைப்பேன். நீ தொலைந்து போனது தெரிந்தும் எப்படி நான் சிரிப்பேன்? சிறு சிறு ஊடல்களால் என் மனதை சிதற வைத்தாய். சிறு பிரிவால் என்னை நீ பதற வைத்தாய். உன் முகம் பார்க்க நினைக்கிறது என் நகம். என்னை அளவைத்து பார்ப்பதில் உனக்கென்ன சுகம்? உந்தன் திமிரால் என் உயிரை உறைய வைத்தாய். உறுதியான என் மனதை மெல்ல மெல்ல கரைய வைத்தாய். ஏக்கத்தின் தாக்கத்தை நாள்தோறும் நீ தந்தாய். உன்னை ரசிக்கும் கனவையும் உறக்கத்தில் நீ கொன்றாய். சுற்றி திரிந்த காதல் இன்று பற்றி எரியும் தீயானது. காலத்தாலும் அழிக்க முடியாத நினைவுகள் என்னுள் நீயானது. இனி அழுது புரண்டு பயனில்லை. ஏனென்றால் என்னவளே இனி நீ எனதில்லை.